வானம் ஒரு மாதிரி காட்டு கிட்ட கொண்டு வந்து செம்மானம் காக்கா ஏதாலும் பறக்கணும் வாக்கில் அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். வேறு அங்கே 2 குருவி உட்காருது அப்படியே தெரியுதா அங்கே வேறு அந்த மரத்தில் உட்காந்துருச்சு தெரியுதா? கிட்ட கொண்டு வந்து அப்படியே கொண்டு வா. பறந்து வந்து உட்காந்து விழுந்துருக்கணும். சும்மா காட்டினா நாம செட் பண்ண மாதிரி காட்டிக்கோங்க. சரி எடுத்துக்கணும். கிட்ட கொண்டு வந்து செம்மானமா வானத்தை எடுக்கலாமா? அப்படியே அந்த வானத்தோடு எடு. எடுத்தாலும் போதுமா? போதும்.